வெல்கம் டு நிஷா கிச்சன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நாம் இப்போ ஆலு பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம மைதாவிலையும் செய்யலாம், கோதுமை மாவுலையும் செய்யலாம். நான் இப்போ கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் நான் கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நான் கரைச்சி ஊற்றிக்கிறேன். இதுக்கு மேலே நான் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் சோடாப்பு எதுவும் போடல. நான் வெறும் உப்பு மட்டும்தான் போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், பிசைஞ்சு நான் பால் மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சு நம்ம அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேன் வச்சு ஆயில் ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்து 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இதுக்கப்புறம் நம்ம மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு 2. அந்த உருளைக்கிழங்கு மல்லி இலை 2ஐயும் சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் பட்டர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா பால் மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லையா மாவு, அதை எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம ஆயில் சேர்த்து நல்லா மாவை தேய்ச்சி வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக தைக்க வேணாம், லைட்டாக தேய்ச்சி விட்டு நம்ம மசாலாவை எடுத்து ரெடி வச்சுக்கலாம். அது உள்ள மசாலாவை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக மடித்து விட்டுக்கலாம். இப்போ நான் மடித்து எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சு தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ நான் தேய்ச்சி வச்ச அந்த பரோட்டாவை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம லைட்டாக ஆயில் சேர்த்து நம்ம திருப்பி போட்டு நல்லா நல்லா கோல்டு கலரில் செவக்கிற மாதிரி நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், உள்ள மசாலாவோட நல்லா டேஸ்டான நம்ம ஆலு பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.